கம்பாரிசன் ஆஃப் 3 சைக்கிள் பார்க்க போகிறோம். 3 ஐடியல் சைக்கிள். ஐடியல் சைக்கிள்லாம் 3 பேர் தான் ஞாபகம் வச்சுக்கணும். யார் அந்த 3 பேர்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, ஐடியல் சைக்கிளுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வந்து சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டை ஞாபகம் வச்சுட்டா எப்போலாம் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் பார்க்கணுமோ அப்போலாம் ஐடியல் சைக்கிள் நினச்சி பார்த்தா ஓகே. ஃபஸ்ட்டு சி ஃபார் கார்னாட், எஸ் ஃபார் ஸ்டிர்லிங், டி ஃபார் எடிசன். கார்னாட் சைக்கிளில் கம்ப்ரெஷன் ப்ராசஸ் வந்து இட் இஸ் ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரெஷன். ஹீட் அடிஷன் ப்ராசஸ் வந்து ஐசோதெர்மல் ஹீட் அடிஷன். எக்ஸ்பான்ஷன் ப்ராசஸ் வந்து ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன். ரிஜெக்ஷன் வந்து isothermal heat rejection தெரிஞ்சுக்கலாம். ஸ்டிர்லிங் சைக்கிள்ல வந்து isothermal compression and constant volume heat addition, isothermal heat expansion and constant volume heat rejection தெரிஞ்சுக்கலாம். எரிக்சன் சைக்கிள்ல isothermal compression, constant pressure heat addition, isothermal expansion, constant pressure heat addition. இப்போ பாத்தீங்கன்னா மூணுலயுமே வந்து for same temperature limit the cycle efficiency பாத்தீங்கன்னா ஒண்ணே தான் வரும். அப்ப temperature limit T1 T2 மதிப்பு மாறினா மூணுலயும் ஐடியல் சைக்கிள்ல சேம் எஃபிஷியன்சி தான் காட்டும்ன்றது தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து எரிக்சன் அப்படின்னா வந்து யாரோட தொடர்புடையவர்னா எரிக்சனுக்கும் ப்ரெஷருக்கும் தொடர்பு அப்படின்னு ஞாபகம். ஸ்டிர்லிங் வந்து யாரோட தொடர்புனா ஸ்டிர்லிங்க்கும் வால்யூமுக்கும் தொடர்பு அப்படின்னு ஞாபகம். அப்புறம் ஐடியல் சைக்கிள்னாலே காமனாக மூணுத்துக்கு காமனாக உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல் சைக்கிள்னாலே 2 ஐசோதெர்மல் ப்ராசஸ் இருக்கும். ஐடியல் சைக்கிள்னாலே காமனான விஷயம் வந்து 2 இங்கேயும் 2 T இருக்குது, இங்கேயும் 2 T இருக்குது, இங்கேயும் 2 T இருக்குது. ஐடியல் சைக்கிள்னா 2 ஐசோதெர்மல் ப்ராசஸ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டிர்லிங் சைக்கிள் வால்யூம் சம்மந்தப்பட்டவன், எரிக்சன் சைக்கிள் ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவன் அப்படின்றது தெரிஞ்சு. எரிக்சன் சைக்கிள் வந்து ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவன் அப்படின்னு ஞாபகம். ஸ்டிர்லிங் சைக்கிள் வந்து வால்யூம் சம்மந்தப்பட்டவன், எரிக்சன் சைக்கிள் வந்து ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவன் ஞாபகம். இது என்னன்னா கம்பேரிசன் பண்ணும்போது தான் நமக்கு அந்த பகுத்தறிவு வந்து நமக்கு வரும். ஒரு பொருளை ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து பகுத்தறிவு நமக்கு மேலோங்கி நம்ம வந்து சிந்திக்கிற திறன் வந்து அதிகமாகும். நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஐடியல் சைக்கிள் ஃபார் ஸ்டீம் இன்ஜின் வந்து ஸ்டிர்லிங் சைக்கிள். அது டிவி சொல்லுவாங்க. டிவினா ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன், அப்புறம் கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் அடிஷன், ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன், கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் ரிஜெக்ஷன். ஸோ இந்த கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் அடிஷன், கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் ரிஜெக்ஷன் யார் வச்சுன்னா ஆட்டோ சைக்கிள் வந்து யூஸ் எஸ்ஐ இன்ஜின். அதை வந்து இன்னொரு பேர் வந்து கான்ஸ்டன்ட் வால்யூம் சைக்கிள் கூட சொல்லுவாங்க. அந்த ஐசோதெர்மல் ப்ராசஸ் வந்து எடுத்துட்டு நமக்கு என்னன்னா ஐசென்ட்ரோபிக் ப்ராசஸ் மாற்றணும். இட் இஸ் ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரெஷன், அப்புறம் கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் அடிஷன், ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன், கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் ரிஜெக்ஷன் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் அடுத்தது டீசல் வந்து பார்த்தாரு ஹீட் அடிஷன் மட்டும் மாற்றினார். டீசலுக்கும் ஆட்டோக்கு என்ன டிஃபரன்ஸ்னா ஒன்லி ஹீட் அடிஷன், இது கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் அடிஷன், அது கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன். ஸோ என்னன்னா மற்ற ப்ராசஸ் சேம் தான். ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரெஷன், கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன், ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன், கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் ரிஜெக்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் ரிஜெக்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ சைக்கிளும் டீசல் சைக்கிளும் அதே தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஐடியல் சைக்கிள் ஃபார் கேஸ் டர்பைன் வந்து எரிக்சன் சைக்கிள். அது டிபி சொல்லுவாங்க. ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன், கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன், ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன், கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் ரிஜெக்ஷன். ஸோ ஐசோதெர்மல் ப்ராசஸ் வந்து நம்ம ஐசென்ட்ரோபிக் ப்ராசஸாக மாற்றிட்டோம் அப்படின்னா இட் இஸ் ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரெஷன், கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன், ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன், கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் ரிஜெக்ஷன் அப்படின்றது அர்த்தம். ஸோ கேஸ் டர்பைன் சைக்கிள் வந்து பிரைட்டான் சைக்கிள் இல்லாட்டி கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் சைக்கிள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது தெரிஞ்ச பிறகு அடுத்து அட்கின்சன் பார்த்தீங்கன்னா இந்த பிரைட்டான் கிட்ட வந்து ஹீட் அடிஷன் மட்டும் மாற்றுவார். மற்றபடி எல்லா 3 ப்ராசஸும் அட்கின்சனுக்கும் பிரைட்டானுக்கும் 3 ப்ராசஸ் சேம், ஆட்டோக்கும் டீசலுக்கும் 3 ப்ராசஸ் சேம். அப்போ என்ன மாறுதுன்னா ஹீட் அடிஷன் மட்டும் மாறும். இங்கே கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் அடிஷன் இருக்கும், இங்கே கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன் இருக்கும். ஆனால் இங்கே கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன் இருக்கும், இங்கே கான்ஸ்டன்ட் வால்யூம் ஹீட் அடிஷன் இருக்கும். அட்கின்சன் சைக்கிள் வந்து இன்னொரு பேர் வந்து கான்ஸ்டன்ட் வால்யூம் கேஸ் டர்பைன் சைக்கிள் அப்படின்றது சொல்லுவாங்க. இது வந்து பிரைட்டான் சைக்கிள் வந்து ஆல்சோ கால்ட் அஸ் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் சைக்கிள் ஆர் கேஸ் டர்பைன் சைக்கிள் சொல்லுவாங்க. திஸ் இஸ் ஆக்சுவல் சைக்கிள். ஐடியல் சைக்கிள் ஃபார் த கேஸ் டர்பைன் ஒரு வாட்டி டிஆர்பி எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. இட்ஸ் கால்ட் அஸ் எரிக்சன் சைக்கிள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ டீசல் சைக்கிளும் ஆட்டோ சைக்கிளும் கம்பைன் ஆன மாதிரி ஒரு சைக்கிள் உருவாகும். அது வந்து டியூவல் சைக்கிள் சொல்லுவாங்க. அது வந்து கடவுள் பாதி மிருகம் பாதி மாதிரி ஆட்டோவும் டீசலும் சேர்ந்தா மாதிரி வருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஐசென்ட்ரோபிக் தான் இருக்கும், அடுத்தது கான்ஸ்டன்ட் வால்யூம் இருக்கும், அடுத்தது கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் ஹீட் அடிஷன் இருக்கும். 2 ஹீட் அடிஷன் ப்ராசஸ் மறுபடியும் இது. ஸோ இதில் வந்து ஹீட் அடிஷன் வந்து 2 ப்ராசஸ். இட் இஸ் பை கான்ஸ்டன்ட் வால்யூம் அஸ் வெல் அஸ் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர். ஏன்னா டீசலையும் பெட்ரோலையும் சேர்ந்த கலவை மாதிரி டியூவல் உருவாகிருப்பார்.
ஸோ இவர் ஒரு ப்ராசஸ். ஸோ மொத்தம் இது இல்லாமல் கார்னாட் ஒருத்தர் இருக்கார். கார்னாட் வந்து பார்த்தீங்கன்னா கார்னாட் வந்து எஸ்டி ஞாபகம். ஸோ ஆக மொத்தம் இங்கே 2 4 6 இங்கே ஒரு 3 9 சைக்கிள் வந்து நமக்கு கவர் ஆகிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 2 4 6 இதோட சேர்ந்து இதெல்லாம் இவங்கெல்லாம் கேஸ் பவர் சைக்கிள். இவங்க இல்லாமல் ரேங்கைன் சைக்கிள் வந்து ஒரு வேப்பர் பவர் சைக்கிள். வேப்பர் பவர் சைக்கிள் வந்து ஒரு ரேங்கைன் சைக்கிள் மட்டும் வருவார். அவர் எப்படி வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேங்கைன் சைக்கிள் எப்படி வருவார்னு பார்த்தீங்கன்னா இதே தான் வருவார். பிரைட் ஹேண்ட் சைக்கிள் மாதிரி தான் வருவார். ஆனால் வந்து அவர் வந்து பிரைட் ஹேண்ட் சைக்கிள் மாதிரி தான் வருவார். ஆனால் அவரோட விஷயம் என்னென்னா அவர் ஒர்க் பண்ணுறது வேப்பரில், பிரைட் ஹேண்ட் ஒர்க் பண்ணுறது கேஸ். தட்ஸ் ஆல். இவர் வந்து வேப்பர் பவர் சைக்கிள், இவர் வந்து கேஸ் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாருமே கேஸ் தான். இவர் மட்டும்தான் தனியாக இண்டிவிஜுவல் ரேங்கைன் மட்டும் வேப்பர் பவர் சைக்கிள். ஸோ ஆக மொத்தம் இந்த 10 சைக்கிளும் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுது அப்படின்னா நம்ம பக்கா இன்ஜினியர்.